அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரியல்மி, ரெட்மி மாதிரியான இன்னும் சில மொபைலில் கூட இந்த மாதிரி நமக்கு தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதாவது ஹார்ட் கேம்ஸ் அண்ட் ஹார்ட் ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. பட் நம்ம டெலீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட டெலீட் பண்ண முடியாது, அன்இன்ஸ்டாலும் பண்ண முடியாது. சரி, அன்இன்ஸ்டால் தான் பண்ண முடியல, நம்ம நிறைய அப்ளிகேஷன்ஸை டிசேபிள் பண்ணி வைப்போம் டிஸ்பிளேவில் தெரியாத மாதிரி. அது மாதிரி டிசேபிளில் பண்ணலான்னு சொல்லி பார்த்தா அந்த டிசேபிள் பண்ணுற ஆப்ஷனே எனபிளில் இருக்காது. சரி, ஃபோர் ஸ்டாப் பண்ணலான்னு சொல்லி ஃபோர் ஸ்டாப் பண்ணாலும் கூட அந்த அப்ளிகேஷன் டெலீட் ஆகாமல் அதே மாதிரி டிஸ்பிளேவில் தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷனை எப்படி நம்மளோட மொபைலிருந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலுக்கு டேட்டா கனெக்ஷன் தேவைப்படும். டேட்டா கனெக்ஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி ஓப்பன் பண்ணால் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ரைட் சைடில் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் இருக்குது, அதை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ பேக் வந்துக்கோங்க. இதுதான் இதோட ஹோம் பேஜ். இதில் ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸுக்கான ஐக்கான் இருக்கும், அதை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அலர்ட்டுக்கும் கீழே ஹார்ட் ஆப்ஸ் அண்டு ஹார்ட் கேம்ஸ்ன்னு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எனபிளில் இருக்குது, அதை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணி டிசேபிள் பண்ணிக்குவோங்க. இப்படி தான் இந்த அப்ளிகேஷன்ஸை உங்களோட மொபைலில் இருந்து டெலீட் பண்ண முடியும், அதாவது ரிமூவ் பண்ண முடியும். இப்போது அதை டிசேபிள் பண்ணியாச்சு. இப்போது நம்ம பேக்கில் வந்து பார்க்கலாம், இந்த அப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இருக்காது. இங்கேயும் இல்லை பார்த்துக்கோங்க, இங்கேயும் இல்லை. இந்த இடத்துல தான் அந்த ரெண்டு அப்ளிகேஷனுமே இருக்குது அன்இன்ஸ்டால் பண்ண முடியாமல். இப்போது நம்ம செட்டிங்ஸில் போய் கரெக்டான மெத்தடில் ரிமூவ் பண்ணியாச்சு, அந்த அப்ளிகேஷன் இங்கே இல்லை. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி மொபைல்லே இருக்கிற அப்ளிகேஷனை ரிமூவ் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் அடிக்கடி வரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.